கைஸ் வண்டியில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, ஸ்டார்டிங் ப்ராப்ளம். அதை நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கு போய் தான் பார்க்கணும். அப்பப்போ ஸ்டார்டிங் ப்ராப்ளம் ஆகுது, செல்ஃப் எடுக்குது, ஆனால் ஒரு செகண்ட்லேயே ஆஃப் ஆகிடுது. பனி பார்த்திங்கன்னா அப்படியே மலை தூறல் மாதிரி அப்படியே தூரிக்கிட்டே இருக்குதுங்க. காய்ஸ் நாங்கள் ரூம் எடுத்திருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டியிலே தான் எடுத்துருந்தோம். இப்போ ஊட்டிலேருந்து பார்த்திங்கன்னா குன்னூர் டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட்டுக்கு தான் போக போகிறோம். காய்ஸ் ஊட்டிலேருந்து டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோமீட்டர் வருதுங்க. கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பார்த்திங்கன்னா பனி சாரல் மாதிரி அப்படியே மழை மாதிரி பெஞ்சிக்கிட்டே இருக்குது, தூரிக்கிட்டே இருக்குது. கோப்ரோ வேறு ஆன்லேயே இருக்குது. ரொம்ப மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா வேணால் நான் கழட்டி வச்சிடுறேங்க. இப்போ கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது, லைட்டாக சின்ன சின்ன அப்படியே துளி துளியாக தான் வருது, அதனால் பிரச்சனை இல்லை. பாருங்களேன் கிளைமேட்டை, ஐயோ. ஆனால் வண்டியே ஓட்ட முடியலங்க, கை காலெலாம் நடுங்குது. சரியான கிளைமேட்டுங்க, கையெல்லாம் செவந்து போச்சு. இதாங்க இப்போ பாருங்கள் கிளைமேட்டு நேற்றோட பாருங்கள் செம்மையாக இருக்குதுங்க. மேலே அந்த வியூ பாருங்களேன், பனி மூட்டத்தை. நேற்றெல்லாம் வெயில் தாங்க அடிச்சுருந்தது, கிளைமேட்டே அவ்வளோ அந்தளவுக்கு குளிராக தான் இருந்தது. பட் ஆனால் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இப்போ பாருங்கள் அந்த மழையே தெரியலங்க, மழை அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சுங்க. கோப்ரோ கழட்டணுங்க, ரிஸ்க் எடுக்கக்கூடாது, தண்ணி போயிடுச்சுன்னா அவ்வளோதாங்க. கைஸ் இன்னும் டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 7 கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த குன்னூர்லேருந்து டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட்டுக்கு போகிற ரூட் வந்து செம்மையாக இருக்குங்க. ஃபுல்லாக நிறைய இடத்துல வந்து தேயிலை தோட்டம் வந்து நிறைய இருக்கும். நம்ம அங்கே போய் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம், அந்த வியூ நல்லாயிருக்கும். அப்புறம் இப்போ போகிறோம் பார்த்திங்களா, இந்த மாதிரி ரோட்ஸ் வந்து நிறைய இருக்கும். இந்த மாதிரி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரோடு. டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா குன்னூரில் வந்து ஒரு மெயினான ஸ்பாட்டுங்க, மஸ்ட்டு விசிட் பண்ணுற ஸ்பாட் அது. ஊட்டிக்கு வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் அந்த ஸ்பாட்டை வந்து போய் பாருங்கள். அந்த ரூட்டு தான் இந்த ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் கிட்டே வரும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இப்போ தான் ஆரம்பிக்குது இந்த மாதிரி ரூட்டு. இங்கேருந்து அந்த வியூ பாயிண்ட் போகிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் ரூட்ஸ்லாம். ஆமாம், கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸ். எவ்வளோண்ணா? எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா பைக்குக்கு என்ட்ரி எல்லாமே சார்ஜ் பண்ணுறாங்க. பைக்குக்கு 10 ருபீஸ் ஓகே தான். வியூ பாயிண்ட்லாம் போனால் 30, 50 அவ்வளோதான். பைக் அவ்வளோதாங்க, பக்கத்தில் வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தா ஃபால்ஸ் ஒன்று தெரியும், அங்கே தெரியுது பார்த்தீங்களா? இப்போ டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட்டுக்கு உள்ளே வந்தாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா என்ட்ரி வந்து 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க உள்ளே போகலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட்டு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டால்ஃபின் நோஸோட அந்த ஷேப்பில் இருக்கும், அதனால தான் அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா டால்ஃபின் நோஸ் வியூ பாயிண்ட். இது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஃபால்ஸ் தெரியுது பார்த்தீங்களா, கிட்டவா? அது வந்து பார்த்திங்கன்னா கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸ். அது வந்து கோத்தகிரியில் இருக்குது. அப்படியே அந்த வியூவை பாருங்கள்.
இப்போ இந்த ஸ்டெப் மேலே ஏறி போயிட்டு மேலே வியூ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஷேப் தெரியுது பார்த்தீங்களா, இதான் அந்த டால்ஃபின் நோஸ் வருது. இப்போ வந்து வியூ வந்து கிளியராக இருக்குது. இப்போ க்ளவுட்ஸ்லாம் வந்து அவ்வளோவா இல்லை. லாஸ்ட் டைம் நான் வந்திருக்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வியூவே சரியாக தெரியல, ஃபுல்லாக அப்படியே க்ளவுட்ஸாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் கிளியராக இருக்குது. இப்போ இங்கேருந்து இப்போ வெளில போக போகிறோம். வெளியில் ஒரு ஸ்பாட் இருக்குது ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, அங்கே போகலாம். இப்போது இங்கே வெளியிலே பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம், வியூ நல்லாயிருக்கும். இந்த ஃபால்ஸும் தெரியும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது ரொம்ப டேமேஜாக இருக்காங்க பாருங்களேன், உடஞ்சிருக்கு. இங்கே போகிறது இப்போ சேஃப் இல்லை. அந்த சைட் ஃபுல்லாகவே உடஞ்சி விழுற மாதிரி இருக்குது guys. இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் guys. இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடநாடு வியூ பாயிண்ட் போக போகிறோம். கோத்தகிரி வழியாக தான் போகலான்னு இருக்கோம். அதை நான் வந்து வேறு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து நாங்கள் போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கொடநாடு போகலான்னு இருக்கோம்.